வெல்கம் டு ரிஜாய் பேர்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஃபார்மோட அப்டேட் வீடியோ பார்க்க போகிறோம். ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு வீடியோ போட்டு. அப்டேட் வீடியோனால் இது வரைக்கும் நம்ம ஃபார்மில் சில காட்டாத பிஜியனை இல்லை சேல்ஸுக்கு கொண்டு வராத பிஜியன்ஸு நான் சேல்ஸுக்கு கொண்டு வரேன். பிஜியன் ரேட் வந்து ஆல்ரெடி லாக்டவுனுக்கு அப்புறமே ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதுலேயே நம்ம இன்னும் குறைவாக தான் கொடுத்துட்ருக்கோம். அதில் இப்போ சமீப நாட்களில் பார்த்திங்க ஒரு சில நிகழ்வுனால இதில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகுது அப்படி சொல்லிலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா பேர்ட்ஸ் வளர்க்குறவங்க நீங்கள் நிறையா வலைதளங்களில் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதனால் நிச்சயமாக பயப்பட தேவையில்லை. நீங்கள் ஒன்று ஆர் 2 பேரெல்லாம் வச்சுட்டு இருக்கும் போதும் பிரச்சனை கிடையாது. ஸோ அதிகமாக நம்ம வளர்க்குறோம் அப்படின்னும் போது கண்டிப்பாக நம்ம சேஃப்டியை பார்த்துக்கணும். அதுவும் குழந்தைங்கள கூப்பிட்டு போகிறதுலாம் மாஸ்க்கு அந்த மாதிரி விஷயத்த ஃபாலோ பண்ணணும். அதேமாரி கேஜை மெயின்டெனன்ஸ் க்ளீனாக வச்சுக்கணும். பீஜன் மட்டுமே இல்லை, எந்த பேர்ட்ஸாக இருந்தாலும் சரி, எந்த அனிமல்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம லாட்டாக நிறையா வளர்க்கும் போது எந்த அனிமல் கூட சரிங்க, டாக் ஆகட்டும் இல்லை கவ் ஆகட்டும் கோட் ஆகட்டும் எல்லாமே சரி, அதிகபட்சமாக வளர்க்கும் போது பீஜன் மட்டும் நாட் ஓன்லி எதுவாக இருந்தாலும் அதிகமாக வளரும்போது நம்ம மெயின்டெனன்ஸ் கண்டிப்பாக நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும். நாம் போகும்போது சேஃப்டியும் பார்த்துக்கணும். மாஸ்க் போடுறது, க்ளவுஸ் போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக அதை நீங்கள் வரப்போகிற நாட்களில் ஃபாலோ பண்ணணும். அதுவும் குறிப்பாக பீஜன் வளர்க்குறவங்க நிச்சயமாக கஷ்டம். இப்போ வந்து வச்சுருக்கவங்க ஏதாவது நம்ம சேல்ஸுக்குன்னு கொடுக்கணுன்னா மார்க்கெட் டவுனாக இருக்கும். இன்னும் கூட கம்மியாக கேட்குற எதிர்பார்க்குறது வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம ஃபார்மை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நம்ம ஆல்ரெடி ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி தான் இப்போது நம்ம ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம். என்னென்னா இப்போது சில ஃபைனான்ஷியல் தேவையாக இருக்குது நமக்கு. அதனால் நான் இது வரைக்கும் போடாத பீஜன் கூட இதில் அமெரிக்கன் ஃபேண்டைலிஸ், சைனீஸ் அவுலு, இந்த மாதிரி ஒரு சில பீஜனில் கூட இருக்குது. கேஜ் கூட வேணுனாலும் கொடுக்குறோம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் எதிர்பார்க்குற மாதிரி பயந்துக்குலாம் கிடையாது. எல்லாத்தையுமே நாங்கள் போட்டுக்கல, எது விடுதோ அது மட்டும்தான் கொடுப்போம். கேஜும் ஒரு சில மெட்டல் கேஜ் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஆங்கிளில் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப ஹெவி வெயிட்டாக இருக்குது. ஸோ அதெல்லாம் மாடியில் ஏற்ற முடியல அப்படின்றது கீழே இருக்குது. ரொம்ப லோ பட்ஜெட்டில் அந்த கேஜ் கூட வேணும்னாலும் நான் தரத்துக்கு தயாராக இருக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தயவுசெய்து உங்களுக்கு தேவைப்படலைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்படும், கண்டிப்பாக ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபைனான்ஷியலாக நமக்கு கொஞ்சம் தேவை இருக்குது. அதனால் இதில் பார்த்திங்கன்னா ஒரு 5 அமெரிக்கன் ஃபேன்டெயில் இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பேரு. 5 பேர் இருக்குது. எல்லாம் பியூட்டிஃபுல்லான கலரு, எல்லாம் சாண்டலு, ரெட்டு, ஒயிட்டு, இந்த மாதிரி பேர் தான் இருக்குது. ஆல்மண்ட் கலர்லாம் இருக்குது. எல்லாமே வந்து ப்ரீடிங் பேர். 5 பேர் இருக்குது. இதில் பார்க்குறத நீங்கள் ஃபுல்லாக நான் காட்டுறேன். 5 பேர் இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போவும் கூட சென்னையிலையும் சரி அதிகபட்சமாக 20,000லேருந்து 40,000 வரைக்கும் போகுது. ஒரு சில ப்ரீடர்லாம் 20,000 40,000 வரைக்கும் விற்கிறாங்க. இதனால் நான் நிச்சயமாக சொல்ல முடியும். நீங்கள் விசாரிச்சிங்கனாலும் தெரியும். ஸோ இதில் 5 பேருமே நம்ம 20,000 தர தயாராக இருக்கோம். 5 பேர் ப்ரீடிங் பேர். இதில் ஒரு சிலது சிக்கு இருக்குது, ஒரு சிலது எக் இருக்குது. 5 பேர் 20,000க்கு தரத்துக்கு தயாராக இருக்கிறோம். இது பேராகவும் இருக்குது. நான் குரூப்பாகவும் கீழே எடுத்து போட்டும் வீடியோ காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். யாருக்காவது தேவைன்னா 5 பேராக எடுத்துக்கங்க. 20,000 வரும். அதில் சிங்கிள் பேர் தான் வேணும்னா அதுக்கு 5,000 வரும். சிங்கிள் பேர் எடுத்திங்கன்னா 5,000 வரும். அதேமாதிரி இந்த இந்தியன் ஃபேன்டைலில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஃபுல் பிளாக் கலரில் எனக்கு வேணும், ஃபுல்லு சக்கர் பிளாக்கில் வேணும், அப்புறம் அந்த சப்ஜா பிளாக்கு, இந்த மாதிரி பிளாக்கு சாண்டலு. இந்தியன் ஃபேன்டைலில் எல்லா கலருமே இருக்குது. எல்லாம் ப்ரீடிங் பேர், நாட் ஓன்லி சிக்ஸு 1 2 கிடக்கும். நான் சிக்ஸு பேராக வேணும்னா உங்களுக்கு வந்து 1000 ருபீஸ் அந்த ரேஞ்சில் தரேன். ஆனால் 1 2 பேர் தான் இருக்கும். யார் முதல்ல வரீங்களோ அவங்களுக்கு 1 2 பேர் 1000 ருபீஸ் கொடுக்கலாம். மீதி எல்லாம் பெரும்பாலும் ப்ரீடிங் பேர். ஒரு 10 பேர் இருக்குது இந்தியன் ஃபேன்டைல். அது இந்தியன் ஃபேன்டைல் பார்த்திங்கனாலே இந்தியன் ஃபேன்டைல் மாதிரி இருக்காது. எல்லாம் பெரிய சைஸ், ஜம்போ சைஸ் இருக்கும். நான் லாஸ்ட்டில் கீழே விட்டுருப்பேன். இதெல்லாம் கேஜில் பார்க்குறீங்க நீங்கள். எல்லாமே ப்ரீடிங் பேர். இது வந்து பேர் பார்த்திங்கன்னா 1500 600 அந்த மாதிரி வரும். அது ஒரு பேர் வாங்கினீங்கன்னா அந்த மாதிரி 1500 600 அந்த மாதிரி வரும். நீங்கள் ஒரு 5 பேராக வாங்கினீங்கன்னா இன்னும் கூட ஒரு 100 200 நான் கம்மி பண்ணுறேன். இதெல்லாம் இந்தியன் ஃபேன்டைல் தான். ஆல்ரெடி டெய்ல் கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். என்ன ஷேக்கிங் பாருங்கள். இந்தியன் ஃபேன்டைலில் இன்றைக்கி இந்த குவாலிட்டியில் கிடைக்கவே கிடையாது. நம்மக்கிட்ட இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோம். எல்லாம் இந்தியன் ஃபேன்டைல் தான். இது எல்லாம் அதே தான் 1600 ருபீஸு. அது வந்து லாட்டாக எடுக்கணும். 1 2 பேர்னமா கண்டிப்பாக 100 200 அதே அதிகமாக தான் வரும் ப்ரீடிங் பேரில். இல்லை சிக்ஸுனா 1 2 சிக்ஸ் இருக்கும். 1000 ருபீஸ் கொடுங்க, நான் தரேன். இது பார்த்திங்கன்னா இந்தியன் ஃபேன்டைல், பெல்ஜியம் ஃபேன்டைல். இது
இந்த டெயிலில் மட்டும் மார்க் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். சேம் ஒரே மாதிரி இருக்கும், அந்த பெண்ட் இருக்கும். பெல்ஜியம் பேன்டைல் இது வந்து 1700 rupees வரும். பெல்ஜியம் பேன்டைல் இப்போ வந்து நிறைய குறைஞ்சி போச்சு. இப்போ நிறைய ப்ரீடர்கிட்ட இந்த பெல்ஜியம் பேன்டைல்ன்றது இல்லை. நம்மக்கிட்டே இதில் ஒரு பேர் வச்சுருந்தேன் நான், அதையும் கொடுக்குறேன். 1700 rupees வரும். இதில் ஒரு சிக்ஸு வேறு பேன்டைலோட சிக்ஸ், அது லாஸ்ட் டைம் முட்டை வச்சுருந்தேன், அது வேறு இது. இப்போ வந்து அது எக்கில் தான் உட்காந்துருக்கு. 1700 rupees வரும் சிங்கிள் பேர். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்தியன் ஃபேன்டைல் தான். இதுலேயே பாருங்கள், ஆல்மண்ட் கலர் ஒன்று, பியூர் ஒயிட் ஒன்று இருக்கும். அதே 1600 rupees. நீங்கள் ஒரு 4-5 பேர் ஆகும்போது கண்டிப்பாக என்னால் நான் கம்மி பண்ணி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேன். அது மட்டுமே இல்லை, டிரான்ஸ்போர்ட் நிறைய பேர் கேட்குறீங்க. டிரான்ஸ்போர்ட் நம்ம பண்ணுறதில்ல, பெரும்பாலும் பண்ணுறதில்ல. ஏன் அப்படி பண்ணுறதில்லனிங்கன்னா, இதோட இந்தியன் ஃபேன்டைல் தான் ஒரு சிக்ஸ் இருக்குது இதில். அது ப்ரீடிங் பேர் என்ன ரேட்டோ தான் அதுதான் அது. அந்த சிக்ஸ் வேணால் நம்ம ஃப்ரீயாக கூட அதை எடுத்திங்கன்னா அதெல்லாம் கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இந்தியன் ஃபேன்டைல் 2 சிக்ஸோடு இருக்குது. இப்போ டிரான்ஸ்போர்ட் விஷயத்துக்கு வருவோம். டிரான்ஸ்போர்ட்டு 1 or 2 பேர் கண்டிப்பாக பண்ண முடியாது. நீங்கள் குறைஞ்சது ஒரு 5 பேரை எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ப்ரீடிங் பேர் நம்ம பண்ணலாம் டிரான்ஸ்போர்ட்டு. லாஸ்ட் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நான் சிக்ஸ்லாம் வந்து 800 600 அந்த மாதிரிலாம் போட்டுட்டு இருந்தேன். அதெல்லாம் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ண சொல்லி 2 பேர் இருந்தால் பண்ணுங்கள். 2 பேர் 800 1600 rupeesக்கு 2 பேர் நான் டிரான்ஸ்போர்ட் பண்ணனா கூட கஷ்டமாக தான் இருக்கும். அது தயவுசெய்து பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ ப்ரீடிங் பேர் ஒரு 4 பேர் 5 பேர் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நான் டிரான்ஸ்போர்ட் பண்ண தயாராக இருக்கேன். நீங்கள் வேணும்னா ஒரு சிங்கிள் பீஸ் வேணும்னா கூட நான் லொக்கேஷன் அதிலே கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போங்க. எல்லாத்துலேயுமே இந்த இந்தியன் ஃபேன்டைல், சிராஜ் இதெல்லாம் சிங்கிள் பீஸ் வேணாலும் நிறைய அவைலபிள் இருக்குது, வாங்கிக்கோங்க. நீங்கள் சிங்கிள் பீஸ் வேணுனாலும் சிராஜ்லேயும் சரி, மேல் ஆர் ஃபீமேல். அதேமாதிரி ஃபேன்டைல், இந்தியன் ஃபேன்டைல் மேல் ஆர் ஃபீமேல். அமெரிக்கனில் கிடையாது, இந்தியன் ஃபேன்டைலில் மேல் ஆர் ஃபீமேல் சிங்கிளாக வேணும்னா நீங்கள் கால் பண்ணி வாங்கிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்க்குறீங்களா வந்து இது வந்து முஸ்கி, இது சப்ஜா கலர் முஸ்கி பாருங்கள். ஒரு ப்ரீடிங் பேர் 2 சிக்ஸோடு இருக்குது. சேம் ப்ரைஸ் 1500 600 அவ்வளோதான். அது கம்மி. ஒரே பேராக வாங்கினா 600 வந்துடும். நீங்கள் 2 பேராக எடுத்திங்கன்னா கூட நான் 1500 rupees 100 rupees கொடுப்பேன். இதில் வந்து சிக்ஸ் இருக்குது 2, நீங்கள் சேர்த்து எடுத்துக்கும்போது 2000 வரும், 2200 அந்த மாதிரி வரும். இது வித் சிக்ஸ்னால் ரொம்ப சிக்ஸ் கிடையாது, பெருசாகிடுச்சு. இப்போ பார்க்குறீங்களே இந்த சாண்டல், இதில் சாண்டில் அதே மாதிரி ப்ரீடிங் பேர் வித் 2 சிக்ஸ் இருக்குது. 2200 வரும். இது வந்து பார்த்திங்கன்னா அதே தான் முஸ்கி, ரெட் முஸ்கி, நல்லா குவாலிட்டியான இது. ரெட்டெல்லாம் ஒரு நேரத்தில் நல்ல ரேட்டு போயிட்டு ரெட்டு முஸ்கினாலே அதுவும் ரெட் முஸ்கிலே ரிங் வெரைட்டி, அதே ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். இது பார்த்திங்கன்னா வந்து ப்ளூ பார் சாட்டின். இப்போ நடுவில் பார்த்திங்களா அது வந்து ப்ளூ பார் சாட்டின்னு, இது வந்து ரெட் முஸ்கி தான். இது ரெட் முஸ்கி, நடுவில் பார்த்தீங்களா வந்து அது ப்ளூ பார் சாட்டின். இது ப்ரீடிங் பேர் ஆல்ரெடி பார்த்தது தான். இது 1600 500 கூட ஓகே தான் எனக்கு. பட் இப்போ நம்ம ஃபைனான்ஸில் சில தேவைகள்னால நம்ம கொடுக்குறோம். எல்லாமே ப்ரீடிங் பேர் தான். 1500 கிராண்ட் ஓகே தான். ஸோ யாரும் நீங்கள் தேவைன்னா கால் பண்ணுங்கள். இப்போ பாருங்க, இதெல்லாம் வந்து சைனீஸ் அவுல். இந்த ப்ரீட் எல்லாம் பார்த்தீங்கன்னா சைனீஸ் அவுல் வந்து லாக்டவுனுக்கு முன்னாடி வரைக்கும் 6000 rupees போயிட்டு இருந்தது. இந்த பேர்டு வந்து ரொம்ப ரேர். இன்றைக்கி நிறைய பேர் வச்சுருக்க மாட்டாங்க. அது நோஸ் பார்த்துப்பாங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். சின்ன ஹவுல் சொல்கிறீங்களா, ஹவுல் மாதிரி இருக்கும் சைனீஸ் அவுல். அது நெஞ்சில் ஒரு பெரிய சுழி மாதிரி இருக்கும், எல்லாத்துக்குமே சுழி மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒரு 2-3 கலர் இருக்குது, பிளாக்கு, சாண்டிலு, ஒயிட்டு, அந்த மாதிரி. அந்த பாருங்கள், இது பிளாக் அண்ட் ஒயிட்டு ப்ரீடிங் பேர் தான் எல்லாமே. அதே ரேட் தான் 1600 rupees ஓகே தான். அது வந்து லாக்டவுனுக்கு முன்னாடி வரைக்கும் இது 6000 rupees போயிடுச்சு பேர். இன்றைக்கி அந்த ரேட்டு தான் ஒரு சிலர் கொடுக்குறாங்க. நம்மக்கிட்ட வந்து 1500 600 rupees. நீங்கள் ஒரு பேராக எடுத்திங்கன்னா கண்டிப்பாக 1600 வரும். 2-3 பேராக எடுக்கும்போது 450 பிரச்சனை கிடையாது, நம்ம கம்மி பண்ணி கொடுக்கலாம். இதுலேயும் ஒரு 5 பேர் இருக்குது சைனீஸ் அவுல். ஆல்ரெடி 3 கலர்ஸில் இருக்குது, பிளாக்கு, சாண்டிலு வித் ஒயிட்டு, இன்னும் சப்ஜா கலர் கூட இருக்குதுன்னு சொல்கிறேன். இதுலேயும் ஒரு சில சிக்ஸோட கூட இருக்குது. அது 100-200 சேர்த்து நீங்கள் யாருன்னா வேணும்னா வாங்கிக்கிங்க. இப்போ பார்க்குறீங்களே, இது வந்து கர்ணப்புறா. இது ஒரே ஒரு பேர் தான் இருக்குது, ஒரு பேர் வித் ஒரு சிக்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நல்ல வெள்ளிக்கண்ணு கர்ணப்புறா. இதெல்லாம் நம்ம ஆசைப்பட்டு வாங்கினது. பட் இதெல்லாம் வந்து பறக்க வச்சு அது இது பண்ணுறதுலாம் டைம் கிடையாது நமக்கு. அதனால் அது ஒரு பேரை நான் கொடுத்துட்றேன். இது பார்க்குறீங்களா, ஹோமர் பீஜன்ஸு. இது நல்லா ரேஸ் ஓடுற ஹோமர் பீஜன்ஸு மேலு. இந்த சைடில் இருக்குது, கீழே இருக்கிறது ஃபீமேல். இது நல்லா குவாலிட்டியாக இருக்கும். 1000 rupees 1000 ரூபா கொடுத்திங்கன்னா அந்த பேர் கொடுத்துடலாம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட தான் வரும். நம்ம எல்லாம் ப்ரீடிங் பேர்
ஆல்ரெடி ப்ரீடிங்லேயே கேஜி அந்த அந்த செட்டப்லேயே கொடுக்குறோம். இது சிராஜ் 1500 ருபீஸ். சிராஜில் வந்து நிறைய இருக்குது. ஸோ 1600லாம் 1500 ருபீஸ் ப்ரீடிங் பேர். சிக்ஸ்னால் வந்து 1200 சிக்ஸ்னால் ரொம்ப சிக்ஸ்லாம் கிடையாது, எல்லாமே வந்து செமிஅடல் கண்டிஷன் தான். செமிஅடல் கண்டிஷன் வந்து 1200 ருபீஸ் வரும். ப்ரீடிங் ஸ்டேஜ் உங்களுக்கு எல்லாம் லாகுரி சைஸு பாருங்கள், என்ன சைஸ் இருக்குது பாருங்கள். அது ஃபுல் மார்க்கிங் அது பீஜன். இது 1500. செமி அடல்ட் சிக்ஸ் மாதிரி இருக்குன்னா 1200. இந்த இது பாருங்கள், இது ஒரு சிக்ஸோடையே இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஃபுல் 100% ப்ரீடிங் பேர். பென் குயின் மாதிரி இருக்கும். இந்த காலில் பூட் ஆகட்டும், அந்த சைஸாஸும் ஒரு கையில் நீங்கள்லாம் பிடிக்கும். மேல் என்ன சைஸ் இருக்கோ அதே சைஸில் ஃபீமேலாக இருக்கும். இதெல்லாம் வந்து செமி அடல்ட் கண்டிஷனு அப்படி மொத்தமாக போட்டிருக்கேன். இதுலேயும் ஒரு சிலது ப்ரீடிங்காக இருக்குது. இதில் ஒரு 3 பேர், சாண்டலில் ஒரு பேர், பிளாக்கில் ஒரு பேர், அப்புறம் ரெட்டில் ஒரு இப்போ கிரேயில் ஒரு பேர் இருக்கும். இது வந்து இந்தியன் ஃபேன்டைல் தான். இது என்ன கலர் பாருங்கள். இது எனக்கு நமக்கு பர்சனலாக எடுத்து வச்சுருந்தேன். இந்த ஃபேன்டைல் எல்லாம் நம்ம ஃபீமேல் இது ப்ரீடிங்காக டெய்ல் எல்லாம் ஃபுல்லாக கட் பண்ணிடுது. அது கலர் வந்து ரொம்ப ரேரான கலர். அது ஒரு மாதிரி கிறிஸில் அந்த காப்பர் சொல்கிறோம் இல்லைங்களா, காப்பர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி காப்பர் வித் பிளாக்கு அந்த கலரு. இப்போ பார்க்குறது எல்லாமே நீங்கள் வந்து இந்தியன் ஃபேன்டைலில் இவ்வளோ பெருசு சைஸில் கொடுக்க மாட்டாங்க ப்ரீடிங் பேர் இந்த ரேட்டுக்கு 1600 ருபீஸ்க்கு. இந்த பாருங்கள், இதே அமெரிக்கன் ஃபேன்டைல் சொல்லி விற்கிறாங்க ஒரு சிலர். இதெல்லாம் இந்தியன் ஃபேன்டைல் தான். நம்மக்கிட்ட 1600 ருபீஸ் ப்ரீடிங் பேர். யாருக்காவது தேவைன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள் பிரதர். இப்போ வேணும், இப்போ உங்களுக்கு தேவைப்படலாம் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம ஃபைனான்ஷியலாக ஒரு சில முக்கியமான காரணங்களாக தான் கொடுக்குறோம். ஆல்ரெடி இது வந்து நம்ம மாடியில் இருந்தது. நீங்கள் ஒரு சிலர் நம்ம ஃபார்முக்கே வந்தீங்கன்னா கூட கீழே தான் பார்த்துக்கிட்டு வாங்கிட்டு போயிருப்பீங்க. மேலே நான் இது வரைக்கும் ஃபார்மில் மேலே யாரையும் கூப்பிட்டு போனதே கிடையாது. ஒரு சிலர் வந்திருப்பாங்களே, மேக்ஸிமம் யாருமே வந்திருக்க முடியாது மேலே. ஸோ இதெல்லாம் நம்ம மாடியில் இருக்குது. இனிமேல் நீங்கள் வந்தீங்கன்னா காட்டுறேன். இதெல்லாம் கொடுக்கும்போது கீழே இருக்கிற அதேமாரி அந்த மெட்டல் கேஜ், மேலே இருக்கிற கேஜ் எதுவுமே நம்ம கொடுக்கல. கீழே இருக்கிற ஆல்ரெடி வீடியோவில் சொன்ன மாதிரி பழைய கேஜிங் மெட்டல் கேஜ் ரொம்ப வெயிட் ஆகிடுச்சு. அதெல்லாம் உங்களுக்கு கேஜோடு எதனா வேணும்னா 1000-2000 கொடுத்தீங்கன்னா கூட நான் கேஜ் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன். ஒரு 4 பேர் 5 பேர் நீங்கள் கேஜோடு வளர்க்குற மாதிரி கேஜ் இருக்குது. நான் கேஜ் எல்லாம் வீடியோ எடுக்கலை. உங்களுக்கு பர்சனலாக வேணும்னா அதாவது ஆல்ரெடி ஏற்கனவே பழைய வீடியோங்களில் பார்த்தீங்கன்னா தெரியும். பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கேஜெல்லாம் இருக்கும். அந்த கேஜ் வேணால் எடுத்து இப்போ பாருங்கள், இதில் இருக்கிறது எல்லாமே வந்து அமெரிக்கன் ஃபேன்டைல், எல்லாம் ப்ரீடிங் பேர். என்ன சைஸ் இருக்குது பாருங்கள், கலருங்க பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர். எல்லாமே சாண்டலு, ஒயிட்டு, ஆல்மண்டு, ஃபுல் பிளாக், ஜெட் பிளாக் சொல்கிறீங்களா அந்த மாதிரி ஜெட் பிளாக்கு 5 பேர் இருக்குது பிரதர். சிங்கிளாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த ரேட்டு வரும் 5000 ரூபாய் கிட்ட. நீங்கள் 5 பேரும் எடுத்திங்கன்னா அது 4000 ரூபா தான் வரும். 520 20,000 கிட்ட நீங்கள் எடுத்துலாம். இந்த கீரி டைகர் இது வந்து சிக்ஸ் இறக்கிருக்கு ஆல்ரெடி. நீங்கள் அது வாங்கினீங்கன்னா யாராக இருந்தாலும் அதோட சிக்ஸ் ஃப்ரீ தான். அது சிக்ஸு 2 சிக்ஸுன்னு ஒன்றும் தெரியல, அதோட கேஜில் அது சிக்ஸ் இருக்குது. இன்னும் ஒன்று எக்கில் உட்காந்துருக்கு, 1-2 ப்ரீடிங் ஸ்டேஜில் இருக்குது. நம்ம இது வந்து வீடியோ போடல, இது நான் லோக்கலில் யாராவது கேட்டாலே கொடுக்குற மாதிரி அப்படி தான் இருப்பேன். இதெல்லாம் பெரும்பாலும் அதிகமாக வீடியோவில் வராது. ஏன்னா கொஞ்சம் இப்போது 5000 பண்ணும்போது அதிகம். நம்ம வந்து 1000 ரூபாய் 1500 ரூபாய்க்கு மேலே இது வரைக்கும் பீஜன் பேர் கொடுத்ததே கிடையாது. அதிகபட்சம் 1200 ருபீஸ் ப்ரீடிங் பேர் 1500 அந்த மாதிரி தான் ஃபேன்டைல், இந்தியன் ஃபேன்டைல், சிராஜ் எல்லாமே போட்டுருந்தோம். இப்போ கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ்னால நம்ம தேவையினால இதெல்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் நம்ம மாடியில் இருக்குது. இந்த கேஜெலாம் கிடையாது. நான் சொல்கிறது உங்களுக்கு மாடி கீழே உள்ள மெட்டல் கேஜ், அதெல்லாம் வெல்டு பண்ணி வச்சுருப்பேன். வண்டியில் தான் நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியும். அந்த மாதிரி கேஜ் இருக்குது நம்மகிட்ட. நீங்கள் யாருக்குன்னா வேணும்னா கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பேர்ட்ஸ் வளர்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பேர்ட்ஸை சேஃப்டியாகவும் நீட் அண்ட் க்ளீனாகவும் வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள் போகிற நாட்களில். அது ரொம்ப முக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ப்ரைஸ் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. அதேமாதிரி புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.